viewers, welcome to our channel Bone Stories. இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா that time I got reincarnated as a slime season 1 episode 12 தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ அப்லோட் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆல் உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். சோ வளவலன்னு பேசாம ஸ்ட்ரைட்டா அந்த வீடியோக்குள்ள போலாம் வாங்க. போன எபிசோடில் அந்த ஜோரா ஃபாரஸ்டோட ட்ரையர் நம்ம ஹீரோ கிட்ட வந்து ஹெல்ப் வேணும்னு கேட்டதோட முடிச்சாங்க. இந்த எபிசோட் அங்கே இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ட்ரையர் நம்ம ஹீரோ கிட்ட என் பேர் ட்ரைனி, எனக்கு இந்த ஃபாரஸ்ட்டில் எது நடந்தாலும் இம்மீடியட்டாக தெரிஞ்சிடும். அந்த ஆர்ட்ஸ் ஆர்மி இன்னும் கொஞ்ச நாள்லேயே லிசார்ட்ஸ்மேனோட வில்லேஜ் அட்டாக் பண்ணிடுவாங்க. இந்த ஜோரா ஃபாரஸ்ட்லேயே நீங்கள் தான் ரொம்பவும் ஸ்ட்ராங்கானவங்க, உங்களோட வில்லேஜ் தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான வில்லேஜ், அதனால தான் நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ நாங்கள் கொஞ்சம் பேசிட்டு இதை பற்றி முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோட வில்லேஜில் முக்கியமானவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி போடுறாங்க. அந்த மீட்டிங் எதுக்காகனா அந்த ஆர்மி கூட சண்டை போடுறத பற்றி தான். அப்போ அந்த ஓகர் பிரின்சஸ் ஷூனா அந்த ஷோவே ஓகர்கிட்ட நான் சொன்னதை நீ செக் பண்ணி பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஓகரும் ஆமாம் பிரின்சஸ், நீங்கள் சொன்னது கரெக்டு தான், அங்கே எந்த டெட் பாடியுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பெனிமாரு அந்த பிரின்சஸ் கிட்ட நாம் நினச்சது சரிதான், அவங்களுக்கு ஃபுட்டுன்னு ஒன்றே தேவையில்லை, அவங்களுக்கு ஃபுட்டுன்னு ஒன்று தேவைப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ பெரிய ஆர்மி இவ்வளோ பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணியிருக்காது. அவங்களுக்கு ஃபுட் அப்படிங்கிற ஒன்று தேவையில்லை, அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணமே அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோக்கு இவங்க எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னே தெரியவே இல்லை. உடனே அந்த ஃபாரஸ்டோட ட்ரையர் நம்ம ஹீரோ கிட்ட அது அவங்களோட யூனிக் ஸ்கில். லார்ட் ரீமரு, நீங்கள் இவ்வளோ நேரம் அவ்வளோ பெரிய ஆர்மிக்கு எப்படி சாப்பாடு போடுறாங்கன்னு கன்ஃபியூஷனில் இருந்தீங்களே. பிகாஸ் அவங்க யாருக்குமே சாப்பாடுன்னு ஒன்று தேவைப்படாது. ஏன்னா அவங்க யாரை கொல்றாங்களோ அவங்களே தன்னோட சாப்பாடை எடுத்துக்கிறாங்க. ஈவன் அவங்களோட ஆர்மியில் ஒருத்தர் இறந்து போனாலும் அவங்கள கூட மற்றவங்க சாப்பிட்றாங்க. அப்படி அவங்க சாப்பிட்றதுனால அவங்களோட பவருமே இவங்களுக்கு கிடைக்குது. இது கிட்டத்தட்ட அவங்களோட ப்ரெடேட்டர் பவர் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் தெரிஞ்சவங்க அவங்களோட கான்சியஸ்லேயே இல்லை. பிகாஸ் அவங்களோட டீம்மேட்டே சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களோட கான்சியஸில் அவங்க இல்லைன்னு தான் அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாத்தையும் யாரோ ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணணும், எனக்கு தெரிஞ்சு அது அந்த ஆர்க்லாடாக தான் இருக்கணும் அப்படின்னு அந்த ட்ரையாட் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோ கண்டிப்பாக அவங்க இது வரைக்கும் ஸ்ட்ராங்கான ஒருத்தங்களை சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ் அப்படி ஸ்ட்ராங்கான ஒருத்தவங்க சாப்பிட்ருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்நேரத்துக்கு அந்த லிசார்ட்ஸ்மேன் ஆர்மியை அட்டாக் பண்ணி அந்த வில்லேஜ் அவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ அந்த ட்ரெயின் எந்திரிச்சு நம்ம ஹீரோ கிட்ட லார்ட் ட்ரீமரு, நான் மறுபடியும் கிட்ட கேட்குறேன், இந்த ஜோரா ஃபாரஸ்ட்டுக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே இவங்களை நம்பலாமா அப்படின்னு இந்த கிரேட் சேஜ் கம்ப்யூட்டர் வாய்ஸ் கிட்ட கேட்கும்போது அந்த கம்ப்யூட்டர் வாய்ஸ் இவங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்லிடுது. அதனால நம்ம ஹீரோவும் அந்த ஆர்மி கூட சண்டை போட ரெடி ஆகுறாங்க. இப்போ நம்ம ஹீரோ அங்கே இருக்கிறவங்கள பார்த்து காய்ஸ் எனக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அங்கே இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக லார்ட் ட்ரீமரு, எங்களோட உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு தான் சர்வ் பண்ணணும்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம், அதனால் நீங்கள் எங்கே கேட்டாலும் நாங்கள் அதை பண்ண ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ இப்போ அங்கே இருக்கிறவங்க கிட்ட நான் அந்த லிசார்ட்ஸ்மேன் ஆர்மிக்கு ஹெல்ப் பண்ணுறத சம்மதிக்கிறேன், ஆனால் மறுபடியும் அந்த காபிரு பேலை மட்டும் பார்க்க எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த ஷோவே நம்ம ஹீரோ கிட்ட லார்ட் ட்ரீமரு, நான் வேணா போய் அந்த லிசார்ட்ஸ்மேன் கிங் கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோவும் அதுக்கு ஓகே சொல்லிடுறாரு. இப்போ நமக்கு அந்த காபிருவோட டீமை தான் காட்டுறாங்க. போன எபிசோடில் காப்டா கிட்ட அடி வாங்கி மயக்கப்பட்ட காபிரு இந்த எபிசோடில் தான் கண்ணு முழிச்சே பார்க்குறான். காபிரு கண்ணு முழிச்ச உடனே அங்கே இருக்கிற எல்லாருமே காபிரு நீங்கள் கண்ணு முழிச்சிட்டீங்க, எங்களுக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காபிருக்கு அப்போ தான் போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சுன்னு எல்லாமே ஞாபகம் வருது. உடனே காபிரு அங்கே இருக்கிறவங்க எல்லார்ட்டையுமே எனக்கு தெரிஞ்சு அந்த சின்ன காப்ளின் தான் அந்த வில்லேஜுக்கே லீடராக இருக்குன்னு நினைக்கிறேன், அவங்க நம்ம எல்லாத்தையுமே ஏமாத்திட்டோன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த காபிருவை யாராலையுமே ஏமாற்ற முடியாது, அந்த வில்லேஜுக்கே அவன் லீடராக இருக்கிறனால தான் அவன் என்னை ஈஸியாக டிஃபீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காபிர் கூட இருக்கிறவங்களும் ஆமாம் காபிரு நீங்கள் ரொம்பவுமே ஜீனியஸ், உங்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு மாஸ்க் போட்டு கைஜின்னு இருக்கான். அதை பார்த்து காபிரு யார் நீ அப்படின்னு கேட்கும்போது என்னோட பேர் லப்லாஸ், என்னை இங்கே மாஸ்டர் கில்மியூடு தான் அனுப்புனாரு அப்படின்னு சொல்கிறான். அந்த கைஜின் காபிரு கிட்ட, காபிரு சார் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு ஆர்க்லாடு தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட காபிரோட டீம் என்னது ஆர்க்லாடா, அப்போ அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டு பயப்படுறாங்க. லார்ட் கில்மியூடு இந்த விஷயத்தை உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு சந்தேகப்படுறாருன்னு அவன் சொல்லும் போதே காபிரு இதை என்னால் கண்டிப்பாக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். உடனே காபிரு இதை நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப அந்த கைஜின்னு வில்லத்தலமாக சிரிக்கிறான். இப்போ இந்த சீனை கட் பண்ணி நமக்கு லிசார்ட்ஸ்மேன் வில்லேஜை தான் காட்டுறாங்க. அங்கேருந்த கிங்கு கிட்ட ஒரு சோல்ஜர், லார்ட் உங்களை பார்க்க ஒருத்தன் வந்திருக்கான், அவன் உங்களை பார்த்தே ஆகணும்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த கிங்கும் அவனை உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி யாரா உள்ளே வந்திருக்காருன்னு பார்த்தா அது ஷோவே தான். ஷோவே அங்கே வந்து அந்த கிங் கிட்ட கவலைப்படாதீங்க, நான் உங்கள் யாரையுமே அட்டாக் பண்ண வரல, நான் என்னோட மாஸ்டர் ரீமர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்களோட மாஸ்டர் உங்களோட சண்டையில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அந்த கிங் உங்கள் மாஸ்டர் எதுக்காக இந்த வாரில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபாரஸ்டோட ட்ரையாட் எங்கள் மாஸ்டர் கிட்டே கேட்டிருக்காங்க, அதனால தான் அந்த ஆர்க்ஸ் கூட சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு உங்களோட ஹெல்ப்பும் வேணும் அப்படின்னு சொல்கிறான்.
இதை கேட்ட அந்த கிங் ட்ரையாடே அவர்கிட்ட கேட்டிருக்கு அப்படின்னா அவர் ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஆளாக இருக்கணும். உங்கள் லார்டு மாதிரி ஸ்ட்ராங்கான ஒருத்தர் எங்கள் சைடு இருந்தார் அப்படின்னா அது எங்களுக்கு தான் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அந்த கிங் சொல்கிறாரு. உடனே அங்கே இருந்த சோல்ஜர் ஒருத்தன் மைக்கிங் இவனை நம்பாதீங்க, எனக்கு தெரிஞ்சு இவனோட மாஸ்டர் ஒரு ஏமாத்துக்காரனாக இருக்கணும், அதனால தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு ஓகர் அனுப்பி விட்ருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த கிங் அமைதியாரு அப்படின்னு சொல்ல அந்த சோல்ஜர் அதெல்லாம் காதிலே வாங்கிக்காம நம்ம ஸ்லைமை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறான். உடனே ஷோவே கோவமாயி அந்த லிசார்டை கொல்ற மாதிரி போக அந்த கிங் எனக்காக அவனை மன்னிச்சிருங்க, நான் அவனுக்காக மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு ஷோவே கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. பதிலுக்கு ஷோவே என்னை மன்னிச்சிருங்க, நான் இங்கே பேச்சுவார்த்தை பேச தான் வந்தேன், ஆனால் என் கண்ணு முன்னாடி என்னோட மாஸ்டரை ஒருத்தன் தப்பாக பேசினா அதை என்னால் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த கிங் நீ ஒரு ஓகர், நீ எதுக்காக அந்த ரீமோர்க்கு வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லும்போது மன்னிச்சிருங்க மை கிங், நான் இப்போ ஒரு ஓகர் இல்லை, நான் ஒரு கீஜின், அதாவது என் மாஸ்டர் எனக்கு பேர் வச்சதுக்கப்புறமா நான் கீஜினை எவால் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட இந்த கிங் ஒரு ஓகருக்கு பேர் வச்சு அவன் எவால் ஆகிறவுக்கு அவன் ஸ்ட்ராங்காக இருக்கானா. அந்த கிங் உடனே நான் உங்களோட இந்த ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அது ரெக்வஸ்ட்னு சொல்ல முடியாது, உங்களோட அந்த ஹெல்ப்புக்கு நான் தேங்க்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு உங்கள் கிங் கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த ஷோவேவும் அவர் எங்களுக்கு கிங் இல்லை எங்களோட மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அந்த கிங் நம்ம ஷோவே போனதுக்கப்புறமா பரவாயில்ல நம்ம சைடு ஒரு ஸ்ட்ராங்கான ஆளே கிடச்சிருச்சு, இனிமேல் இந்த வாரில் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கிங் அவரோட சோல்ஜர்ஸ் எல்லாருமே கூப்பிட்டு சோல்ஜர்ஸ் நாம் எல்லாருமே அந்த ரீமோருவோட ஆர்மி வர வரைக்கும் தாக்கு பிடிச்சா போதும், அதுக்கடுத்து நம்ம கூட சண்டை போடுறதுக்கு நிறைய படைக்குள்ள ஸ்ட்ராங்கான ஆர்மி ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு இந்த சோல்ஜர்ஸும் சந்தோஷப்பட அந்த இடத்துக்கு நம்ம காபீரு வராரு. காபீரு கிட்ட கிங் நான் சொன்ன மாதிரி எல்லா காப்ளின்ஸும் நீ கேதர் பண்ணிட்டியா, நாம் அந்த ஸ்ட்ராங்கான ஆர்மி வர வரைக்கும் தாக்கு பிடிச்சா போதும், மற்றது எல்லாத்தையுமே அந்த ஸ்லைமோட ஆர்மி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, நாம் அது வரைக்கும் அந்த ஆர்க் ஆர்மியை தடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கேட்ட காபீரு என்ன அவங்க வர்ற வரைக்கும் நம்ம அந்த ஆர்மியை தடுக்க மட்டும்தான் போகிறோமா, உங்களுக்கு வயசாயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காபீரு அங்கேருந்த சோல்ஜர்ஸ் கிட்ட எங்கள் அப்பாவையும் என்னோட சிஸ்டரையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல அங்கேருந்த சோல்ஜர்ஸும் அந்த கிங்கையும் அவரோட சிஸ்டரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. காபீரு இப்போ அவங்களோட அப்பா கிட்ட நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் போய் அந்த ஆர்க்லாட டிஃபீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே காபீரு அங்கேருந்து அந்த கிங்கோட வெப்பனை எடுத்துக்கிட்டு அங்கேருந்த சோல்ஜர்ஸ் கிட்ட சோல்ஜர்ஸ் என் கூட வர்றவங்க எல்லாருமே வாங்க, நாம் போய் அந்த ஆர்க்ஸ் ஆர்மியை அடித்து துவம்சம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ல அவர் கூடயே கொஞ்சம் சோல்ஜர்ஸும் கிளம்புறாங்க. இப்போ அடுத்த சீன்லேயே லிசார்ட்ஸ்மேன் ஆர்மிக்கும் அந்த ஆர்க் ஆர்மிக்கும் தான் சண்டை நடக்குது. லிசார்ட்ஸ்மேன் எல்லாமே ஆர்கோட ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கிறது ரெயின் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறதுனால லிசார்ட்ஸ்மேனுக்கு தான் அதில் அட்வான்டேஜ் நிறையா இருக்குது. அதனாலே லிசார்ட்ஸ்மேன் ஆர்மி அந்த ஆர்க்ஸ் எல்லாத்தையுமே கண்மூடித்தனமாக கொண்டுகிட்டு இருக்காங்க. இப்போ காபீரு தான் அந்த லிசார்ட்ஸ்மேன் ஆர்மியுமே கமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. காபீரு லிசார்ட்மேன் சோல்ஜர் கிட்ட கமான் சோல்ஜர்ஸ் இது நம்மளோட டைம், நாம் இந்த ஆர்க்ஸை திருப்பி அடித்து அவங்களோட எல்லைக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லும்போதே அவர் ஒரு விஷயத்தை பார்த்து மிரண்டு போயிடுறாரு. அங்கே இறந்து கிடக்கிற ஆர்க்ஸை மற்ற ஆர்க்குங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்படி சாப்பிடும்போது அவங்களோட பவரும் அவங்களுக்கு சேர்த்து கிடைக்குது, இதனாலேயே அவங்க ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மாறுறாங்க. இதை பார்த்த காபீரு என்ன அவங்களுக்குள்ளே சாப்பிட்டுக்கிறாங்களா அப்படின்னு பார்க்குறாரு. இந்த இடத்துல இந்த சீனை கட் பண்ணி இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலில் போன் ஸ்டோரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வீடியோ கொஞ்சம் டிலே பண்ணி தான் போடுறேன், அதுக்காக நிறைய காரணம் இருக்குது, அதுக்காக நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவை டிலே பண்ணாமல் போட ட்ரை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், லவ் யூ கைஸ்.